ஹலோ நண்பர்களே, வெல்கம் டு மை சேனல். ஹலோ நண்பர்களே, இன்னும் எங்கே போகிறோன்னா கன்னியாகுமரியில் உள்ள மலைகளின் அரசனான கோதையாருக்கு தான் போக போகிறோம். வாங்க மோட்டோவ்லாகிங் பண்ணிக்கிட்டு போகலாம். நண்பர்களே, நம்ம ஊர்லேருந்து இப்போ கிளம்பியாச்சு. இப்போ என்னென்னா இன்றைக்கி மொத்தம் நம்ம 4 பேர் சேர்ந்து தான் இந்த ட்ராவலில் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ வாங்க மோட்டோவ்லாகிங் பண்ணிக்கிட்டே போகலாம். நண்பர்களே, நம்ம கூட ஒரு பையனும் ஜாயின் பண்ணியாச்சு. இன்னும் 2 பேர் தான். வாங்க ஸ்பீடாக போகலாம். நண்பர்களே, பெட்ரோல் போட்டாச்சு. வாங்க இன்னும் 2 பேர் தான். ஸ்பீடாக போய் மீட் பண்ணலாம். நண்பர்களே, நம்ம 2 பேரை மீட் பண்ணியாச்சு. வாங்க கோதையாருக்கு ஸ்பீடாக போகலாம். நண்பர்களே, ஒரு சிறிய இடைவேளை முடிந்து விட்டது. வாங்க இனி கோதையார் பயணத்தில் உங்களையும் சேர்த்துக் கொள்கிறேன். பாருங்கள் கைஸ், கிளம்புவோம். ஏனி போட்டுட்டு போறாங்களே, கோதையாருக்கு போறாங்களோ. எப்படி போகணும் அண்ணா? கோதையாருக்கு எப்படி போகணும்? கோதையாருக்கு ஸ்ட்ரைட்டாக போகணும். தேங்க்ஸ். தம்பி, நண்பர்களே, செக்கிங்லாம் முடிஞ்சு வாங்க இனி உள்ள போகலாம். நண்பர்களே, இந்த வியூ உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குது. நண்பர்களே, வாங்க தொடர்ந்து இதை மாதிரிப்பட்ட வியூக்களை பார்த்துக்கிட்டே போவோம். வேற லெவல் நண்பர்களே, வேற லெவல். இதுதான் உலகத்தின் இன்னொரு அதிசயம். இதெல்லாம் பார்க்காம வேற லெவல் கைஸ். சொர்க்கம். நண்பர்களே, இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவிலையும் எவ்வளோ அழகான ஒரு ஊர் இருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே. ஒரு சர்ச்சு, இவ்வளோ பெரிய வீடு, அழகாக இருக்குது நண்பர்களே. இந்த வியூவில் வந்து எதுவுமே மிஸ் பண்ணாதுங்க. பெட்ரோல் போட்டுட்டு வர்றதுக்கு சரியான ஒர்த்தான ஏரியா நண்பர்களே. அனைவரும் வாங்க, கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே போகலாம். வேறு லெவலில் இருக்குது நண்பர்களே. அனைவரும் வாங்க, மிஸ் பண்ணாமல். அண்ணா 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 அருவிக்கு எப்படி போனோம்னா? அருவிக்கு எப்படி போறோம்? இதுக்குள்ள அடிக்கலாம்ண்ணா. வாருங்கள், கிளம்புவோம். நண்பர்களே, அந்த மேகமும் அந்த மலையும் சேர்ந்து இடிக்கிச்சுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது நண்பர்களே. வாங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே போகலாம். நண்பர்களே, நம்ம கூட வந்த வண்டியில் ஹெவி வெயிட் இருக்க காரணத்தினால அந்த வண்டியிலேருந்து ஒரு ஆளாக நம்ம வண்டியில் ஏற்றிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன் நண்பர்களே. வாங்க தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம்.
நண்பர்களே, இந்த காட்டில் நானும் நம்ம நண்பர்களை மட்டும் தனியாக பைக்கில் போய்கிட்டு இருக்கோம். இந்த டைமில் மிருகங்கள் மட்டும் வந்துச்சு. கோவிந்தா கோவிந்தா நண்பர்களே. ஆனால் வியூ உண்மையில் ரொம்ப நல்லா இருக்குது நண்பர்களே. பைக்கில் போகிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்குது நண்பர்களே. பாருங்களா, இது சொர்க்கம் மாதிரி இருக்குது. அதுக்கு மலைக்கு மேலே இருந்து கீழே குதிச்சுன்னு வச்சுடுங்களா, உண்மையிலே கீழே சொர்க்கத்துக்கு தான் போனோம். வாங்க பேசிக்கிட்டே போவோம். நண்பர்களே, உங்களுக்கு வியூன்னு சொல்லி உங்களை கடுப்பேற்றிட்டு இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது நண்பர்களே. என்ன சொல்கிறது, உண்மையிலே இந்த வியூ ரொம்ப அழகாக இருக்குது நண்பர்களே. நாங்கள் வண்டியை வேறு ஆஃப் பண்ணி விட்டுட்டோம். அப்படியே வண்டி தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. இனி கீழே போய் தான் வண்டி நிற்கும். அதனால் எல்லாருமே வாங்க நண்பர்களே, உங்களுக்கு ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அழகாக இருக்குது நண்பர்களே. இந்த வியூ நேச்சர் வேறு லெவலில் இருக்குது நண்பர்களே. எல்லாமே ஒருக்க வந்து பார்க்க வேண்டிய இடம். ஏன்னா அருவி, மலை, காடு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது நண்பர்களே. ஏன் ஓவர கதை விட நினைக்காதுங்க. வாங்க கிளம்பி இனி போய்கிட்டே இருக்கலாம். நண்பர்களே, கீழே வந்தாச்சு. இனி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வாங்க ஸ்ட்ரெயிட்டாக இனி அருவிக்கே போயிடலாம். வாங்க போகலாம். நண்பர்களே, பக்கத்தில் வந்தாச்சு. வாங்க இனி வண்டியை ஒதுக்கி விட்டுட்டு வண்டியை லாக் பண்ணிவிட்டு சீக்கிரமாக கிளம்புவோம் நண்பர்களே. வாங்க போய்கிட்டே இருக்கலாம். ஆமாம், வண்டியை லாக் பண்ணியாச்சு காய்ஸ். வாங்க, வெற்றிகரமாக மறுபடியும் நம் பைக் நம்மளை இங்கே கொண்டு வந்து சேர்த்து விட்டது. வாங்க மலைக்குள்ள போறோம், தெறிக்க விடுறோம். இன்னைக்கு ஒரு குளிர் பார்த்தீங்க. ஹலோ நண்பர்களே, வெற்றிகரமாக அருவிக்கு வந்தாச்சு. ஏனி மேலே இன்னும் 1 கிலோமீட்டர் நடந்து போனால் தான் அருவி. வாங்க, நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வீடியோவில் இருந்ததை விட இப்போ டபுள் மடங்கு கூடியாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போனோம் பாருங்கள். நடுக்காட்டில் நண்பர்களே, மேலே போக போக ப்ரெஷரில் காற்றுல காது அடைக்குது. பாருங்க நண்பர்களே, போய்கொண்டே இருப்போம். பாருங்க நண்பர்களே, போகிற போக்கில் மலை காடு பகுதிகளில் நாம் வேகமாக செல்ல வேண்டும். இல்லையெனில் டங்குவாறு சற்று அந்து விடும். அனைவரும் பேசுங்கள் ஐயா. யானைகள் வரலாம். நம்ம எடுக்கிற வீடியோவே நம்ம என்ஜாய் பண்ணிட்டு எல்லாரும் என்ஜாய் பண்ணது தானா. வாங்க மேன் இஸ் வேர்ல்டு மாதிரி மேனாக போவோம். நண்பர்களே, இங்கே ஒரு அரிய வகை மிருகங்கள் இருக்கிறது. அந்த மிருகங்களை வாங்கள் நாம் வீடியோக்குள் தொலைநோக்கு பார்வையோடு செல்வோம். நண்பர்களே, அங்கே அதிகமாக பசங்கள் குளித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆமாம், பசங்கள் மட்டும்தான் குளிக்கிறாங்க. வாங்க. நண்பர்களே, அருவியை பார்த்தோம். அதில் சற்று ஆண்மனர்கள் அதிகமாக குளித்து கொண்டு இருப்ப காரணத்தினால் நம்ம இப்போ ஒரு பெரிய குளம் குட்டையை தேடி செல்கின்றோம். பாருங்கள், சற்று வேகமாக செல்வோம். பார்த்து வாங்க, பார்த்து வாருங்கள். ப்ரோ, ஃப்ரேமுக்குள்ள வாங்க ப்ரோ. இதான் ஃப்ரேமு. நண்பர்களே, இத்துடன் இந்த பாதை சற்று அதிகமாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. வாங்க, நாங்கள் தொடர்ந்து போயிட்டு இருக்கிறதே உங்களுக்கு காமிக்கிறோம். அப்படி இல்லைன்னே, அப்படி போனால் ஒரேடியாக சுடுகாட்டுக்கு தான் போக வேண்டும். வாங்க, இந்த வழியின் பாதையில் செல்வோம். நண்பர்களே, காட்டுக்கு மேலே ஏறி கொண்டு இருப்ப காரணத்தினால் மூச்சு திணறுகிறது. சற்று கடினம் தானடா. நண்பர்களே, இப்போது சற்று ஒரு திருப்பு இருக்கிறது.
திருப்பு மேல் திருப்புவோம். இப்போ மட்டும் ஏனே வர வேண்டும். எங்க ஆமாம், இப்பாதையில் ஏனே இருக்காது. அண்ணே சாரி, நாங்கள் தவறான பாதையில் சென்று கொண்டு இருப்ப காரணத்தினால் சற்று திரும்பிக் கொள்கிறோம். ஆனால் அருவி குட்டை அங்கே இருக்கிறது. என்னால் அருவி அங்கே சவுண்டு கேட்கிறது. அப்பாதையாக கீழே இறங்கி அப்பாதையில் கீழே இறங்கி அக்காட்டுக்குள் செல்ல வேண்டும். நண்பர்களே, மேலே இருந்து பார்த்த பாதை கீழே வந்து விட்டோம். இப்போ திரும்பி செல்வோம். போன வாட்டி சென்ற பாதை தான். ஆனால் என்ன, போன வாட்டி வந்த பாதையில் இப்போது காடை பாதியாக காலியாக்கி விட்டார்கள். வழி கிடையாது. நண்பர்களே, இது அருவி இல்லை, இதற்கு மேலே செல்ல வேண்டும். வாங்க வாங்க அண்ணா, இப்படி வாங்க அண்ணா, இப்படி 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 வாங்க, இப்படி வாங்க. நம்மளுக்கு இதற்கு மேலே ஏறி ஒரு குட்டை இருக்கிறது. வாங்கள் அதை பார்ப்போம். ஹெல்மெட் போட்ட ஒரு தம்பி எப்படி சற்று வேகமாக ஏறுகிறார். நம்மளும் ஏறுவோம். பாருங்கள், மேலே தான் அருவி. இது நாட்டு அருவி, இஸ் குட்டை. மேலே இஸ் அருவி. அம்மா, அருமை தம்பி, அருமை. கடிதம் நன்னே அண்ணே, நான் சொன்னேன் இல்லை, இதானே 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 குட்டை. இதில் தான் போன வாட்டி குளித்தோம். இதில் குளிப்போம். நண்பர்களே, நாங்கள் இதில் குளிக்க போகிறோம். பாருங்கள், எங்கே நம்ம போகிறோம்? குளிக்க போகிறோம். வாருங்கள் நண்பரே, வாருங்கள். மக்களே, ஜாக்கிரதை மக்களே, ஜாக்கிரதை ஜாக்கிரதை சொல்லி 5 நிமிஷம் ஆகல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த தடுப்பணை கட்டியிருக்காங்க. அதெல்லாம் எந்த மூலைக்கும் நிற்கல. வந்த தண்ணி வந்த ஃபோர்ஸ் எல்லாம் அடித்து தட்டிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, தலைகளை நிற்போம். கமான், ரெடி காய். அங்கே வரும் ப்ரோ, விளாக்னா சாப்பிட செத்துறாரு போல இருக்கு. இங்கே பாருங்க, ஐயோ ஆளு உங்களை தவிர யாருமே நிற்கல. ஓகே வாங்க, ஓகே ரெடி. நிற்க முடியலண்ணா. பாத்தியா, இங்க இருந்து அங்கே போயிட்டு இருக்கு. அது பாடி ஹெவி பாடியா உள்ள போயிடுது. அதான் பாடி ஹெவி பாடியா உள்ள போயிடுது. மற்றவங்களாம் இங்கே பாரு, நம்மளால பாரு முடியல. அந்த மரத்தை பிடிச்சி அந்த மரத்துக்கு வரலாம். அவ்வளோ ஹைட்டெல்லாம். சரி, அதெல்லாம் விடுங்க. ஏதாச்சும் முருகரை கட்டி பார்த்தா என்ன பண்ணலாம், அதுக்கு வழி சொல்லுங்க.
தண்ணிக்குள்ள முடிச்சு அப்ப நானு நான் சொல்லிடுவேன் அங்கே போய் குடி இங்கே வராத. நல்லா புரியாது இல்லைன்னா கேமரா எடுத்து காட்டி அது போயிடும். அப்படின்னா வயர் எப்படி இருக்கு நண்பா ப்ளே பண்ண மறண்டா இன்னொரு தடவை வாங்கினீங்க. அப்படியா இருக்குது அப்படியா உண்மையிலையா உண்மையிலையா இல்லையா அப்போ நெஞ்சு வலிக்குது. இப்போ அங்கே போ அங்கே போ டைம் ஆகும். லெட்ஸ் கோ. தஞ்சாவூர் மண் எடுத்து நண்பர்களே, இப்போது எங்கே செல்கின்றோம்னா மீண்டும் அதே அருவிக்கு தான் செல்கின்றோம். ஏனென்றால் அங்கு சற்று அதிகமாக பசங்கள் குளித்து கொண்டிருந்தார்கள். அதனால் நாங்கள் இப்போது எல்லாம் மறுபடியும் அங்கே நோக்கி சென்று அக்குளியலை மனதோடு என்ஜாய் பண்ணுறோங்க. வாங்க அருவிக்கு போய் குளிப்போம். நடு காட்டில் கூட பாத்ரூம் இருக்கிறது. பரவாயில்ல, சற்று டெவலப் ஆகிவிட்டோம். நண்பர்களே, அருவியை பார்க்கலான்னு வந்தோம். அருவியில் பார்த்தால் தண்ணி இல்லை. சற்று சோகமாக இருக்கின்றோம். பாருங்கள், மீண்டும் இவ்வருவியில் ஒரு குளியலை போட்டு செல்வோம். நண்பர்களே வாருங்கள், அனைவரும் வாருங்கள், குளியலை போடுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, குளிச்சாச்சு. வாங்க இனி ஒரு இடத்துக்கு, ஒரு அழகான இடத்துக்கு போகிறோம். வாங்க மோட்டார் விளாகிங்களே போவோம்.